இந்த வண்டி என்ன சர்வீஸ்க்கு வந்துருப்பா? இது ஆக்சுவலாக கியா சென்டாஸ். இப்போ ஆக்சுவலாக நம்ம பிஃபோர் 6 months முன்னாடி நம்ம கிராஃபைன் கோட்டிங் பண்ணியிருக்கோம். கிராஃபைன் கோட்டிங் பண்ண வாசி நம்ம எவ்ரி கண்டிஷன் கிராஃபைன் கோட்டிங் பண்ணும்போது சொல்லியிருப்போம். கிராஃபைன் கோட்டிங் 5 years வாரண்டியோட நம்ம பண்ணுறோம். எவ்ரி 6 months நம்ம பூஸ்டப் கோட்டிங் இன்க்ளூட் பேக்கேஜோடு எடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது ஃபஸ்ட்டு பூஸ்டப் கோட்டிங் நமக்கு வந்துருக்கும். கிராஃபைன் கோட்டிங் மட்டும் இல்லை, நம்ம பேசிக் செராமிக்லேருந்து மெரைன் கிராஃபைன் வரையும் வச்சுருக்கோம். ஸோ எல்லா இதுக்கும் அந்த வாரண்டி பேஸ் இது பண்ணி எவ்ரி 6 months நம்ம பூஸ்டப் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க? நம்ம யூஸ் பண்ண டெட்ராய்ட் பிராண்ட். இது காம்பவுண்ட்ஸ்லேருந்து பெயிண்ட் கரெக்ஷன் காம்பவுண்ட்ஸ்லேருந்து டாப் நாட்ச் வந்து லிக்விட் அப்ளை பண்ணுற வரையும் எல்லாமே டெட்ராய்ட் பிராண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது எத்தனை மாதம் ஆச்சு வந்து கிராஃபைன் போட்டு? கிராஃபைன் பண்ணி 6 months மேலே ஆச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு பூஸ்டப் கோட்டிங். கார் வந்து 1.5 years ஓல்டு காரு. நம்மள்ட்ட வந்து கிராஃபைன் கோட்டிங் பண்ணியிருக்காங்க. ஓ, 1.5 years ஓல்டு கார். ஓல்டு கார் நம்ம கிராஃபைன் கோட்டிங் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். 1.5 years ஓல்டு கார், புது கார் மாதிரி இருக்குது. கிரேட் ஒர்க் தம்பி.